ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாவா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான ட்வீட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ட்வீட்டை பற்றி தான் பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். அந்த ட்வீட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, டீலர்ஷிப் அப்படிங்கிற பேரில் வந்து மக்களை நிறைய பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாவா நிறுவனம் பார்த்திங்கன்னா, கடந்த நவம்பர் மாதம் வந்து அவங்களுடைய ஜாவா மற்றும் ஜாவா 42 அப்படிங்கிற 2 பைக்கை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த பைக் அறிமுகம் உடனே மக்கள் மத்தியில் பிரபலமாகி பல புக்கிங் வந்து நடந்தது. அதிக புக்கிங் நடந்த அந்த காரணத்துக்காக பைக்கோட டெலிவரி டேட்டை வந்து அதிகப்படுத்தினாங்க. அதாவது நீங்கள் பைக் ஆர்டர் பண்ண 6லேருந்து 8 மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு பைக்கை வந்து டெலிவரி கொடுக்குறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் இந்த ஜாவா கம்பெனி பார்த்திங்கன்னா, அதிக பைக்குகளை தயார் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த 2 பைக்குகளை அவங்க அறிமுகப்படுத்தின 4 மாதத்தில் இந்தியாவில் அவங்களுடைய டீலர்ஷிப் எண்ணிக்கை வந்து 100 தாண்டிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த 2 பைக் மாடல்களை அவங்க அறிமுகம் செஞ்ச அடுத்த 4 மாதத்தில் அவங்களுடைய டீலர்ஷிப் எண்ணிக்கை வந்து 100 தாண்டிடுச்சு இந்தியாவில். அதே டைமில் ஜாவா டீலர்ஷிப் பெறுவதற்கான பல்வேறு மோசடி நடைபெறுவதாக வெளியில் நிறைய நியூஸ் வந்து வந்தது. அதே நேரத்தில் இந்த ஜாவா டீலர்ஷிப் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அப்படிங்கிற பெயரில் நிறைய பேர் வந்து மக்களை ஏமாத்துறதா இவங்களுக்கு வந்து நியூஸ் கிடச்சிது. அதாவது ஜாவா நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வர கிளாசிக் லெஜெண்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறதா நியூஸ் வந்து வெளியே வந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாவா நிறுவனத்தை வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட செய்தி தான் இது. பைக் டீலர்ஷிப் வந்து ஓப்பன் பண்ணுறவங்க வந்து அந்த மோசடிக்காரங்கள்ட்ட இருந்து எச்சரிக்கையாக இருக்கிறபடி அவங்க அந்த ட்வீட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த டீலர்ஷிப் ஓப்பன் பண்ண நினைக்கிறவங்க கட்டக்கூடிய பணம் மற்றும் அவங்க பண்ணக்கூடிய பதிவு ஆகியவற்றை ஒரு தனியான இணையதளம் ஒன்று அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ட்வீட்லேயே கொடுத்துருந்துருக்காங்க. அதை மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு மீடியாவிலையும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து இந்த மாதிரி யார்கிட்டையும் ஏமாந்துருந்தாலோ, இந்த மாதிரி மோசடியாளர்களை கேள்விப்பட்டாலோ வந்து அவங்கக்கிட்ட தெரிவிக்கும்படி ஒரு இமெயில் அட்ரஸையும் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் இந்தியாவில் ஒரு முன்னணி மோட்டார் சைக்கிள் நிறுவனம் வந்து தனது வாடிக்கையாளர்களை எச்சரிக்கிறது இதுதாங்க முதல் தடவை. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் யாரும் கேள்விப்பட்டாலோ இல்லாட்டினா நீங்கள் ஏமாந்துருந்தாலோ அந்த மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம்.